சாதாரணமா நம்ம வீட்ல வந்து நல்லா குக் பண்ணுவோம், எல்லாம் ரெடியா இருக்கும். கொஞ்சம் லேட் ஆனா கூட மறுபடியும் ரீஹீட் பண்ண வேண்டிய அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த ரீஹீட் பண்ணாம அது அப்படியே சூடா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இன்சுலேட்டட் கேசரோல். அது 3 கிடைக்க போகுதுங்க. 1.4 லிட்டர் கெபாசிட்டில 1 2 3 உங்களுக்கு கிடைக்க போகுது. இங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அது கூடவே இலவசமா இந்த ஒரு கெட்டில் உங்களுக்கு முற்றிலும் இலவசம் இல்லையா? எஸ் எக்ஸாக்ட்லி. இந்த ஒரு கெட்டில் உங்களுக்கு இலவசமா கிடைக்க போகுது. யோசிச்சுக்கோங்க, இந்த மாதிரி 3 டிஃபரெண்ட் ஹாட் பாக்ஸஸ், அதாவது கேசரோல்ஸ் கிடைக்க போகுது. வீட்ல ஹாட் பாக்ஸ்ல இருந்துச்சுனாலே போதும். இட்லியா இருந்தாலும் சூடா இருக்கும், ரைஸா இருந்தாலும் சூடா இருக்கும், சாம்பார் ரசம் எல்லாத்தையுமே மறுபடியும் ரீஹீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. 1499 ரூபாயில ஷாப்பிங் பண்ண போறீங்க. இந்த ஒரு கேசரோல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ரைஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. வீட்ல ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரைஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 63% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்றீங்க. ஒரு கேசரோல் கொடுக்கல, 3 கேசரோல் கொடுக்குறோம். ரைஸா இருக்கட்டும், கறியா இருக்கட்டும், இல்ல நம்ம ஏதாவது வந்துட்டு டிஷ்ஷஸ் பண்றோம் டிஃபரெண்ட் இல்லாட்டி பாயசம் எல்லாம் கூட ஸ்டோர் பண்ண நல்லா இருக்கும். நான் பாயசத்தை மறுபடியும் சூடு பண்ண கெட்டு போறதுக்கான நிறைய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம காயத்ரி, சாதாரணமா நம்ம குழம்பு எல்லாம் ஒவ்வொரு தடவை சூடு பண்ணிக்கிட்டே இருந்தா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. நம்ம வந்து வெஜிடபிள்லாம் வேக வச்சுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவை ரீஹீட் பண்ணும்போது அது ஓவர் குக் ஆகி ரொம்பவே இப்போ உருளைக்கிழங்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டா மசிஞ்செல்லாம் போயிடும். அப்ப இந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு தடவை ரீஹீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஒரு தடவை நீங்க வந்து சூடு பண்ணி சமைச்சு வச்சீங்க அப்படின்னா இந்த ஒரு ஹாட் பாக்ஸ்க்குள்ள நீங்க வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு 4 இருந்து 5 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே சாதம் சூடாவே உங்களால சாப்பிட முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப தடவை எல்லாம் ரீஹீட் பண்ண வேண்டாம். சப்பாத்தி ஆகட்டும், இட்லி ஆகட்டும், எது வேணாலும் நம்மளால ஈஸியா வைக்க முடியும். இந்த கெட்டில் இருந்துச்சு அப்படின்னா இதுல தண்ணி உங்களுக்கு சூடு பண்ணுமா, இல்ல உங்களுக்கு டீ வைக்கணுமா, இல்ல பால் சூடு பண்ணுமா, இல்ல நீங்க எங்கேயாவது வெளியே டிராவல் பண்ற டைம்ல இந்த மாதிரி சின்னதா வந்து கிரீன் டீ எல்லாம் போடுறதுக்கு, ஹாட் வாட்டர் குடிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு இந்த கெட்டில் ரொம்பவே உதவ போகுது இல்லையா கைது? எஸ், கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கெட்டில் இருந்தே ஆகணும். ஏன்னா நம்ம சூடு தண்ணியா இருக்கட்டும், வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அடிக்கடி வந்து சூடு தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க தொண்டைக்காக இல்லாட்டி டைஜஷனுக்காக. அந்த சூடு தண்ணியை நீங்க மறுபடியும் கொண்டு போய் கிச்சன்ல வச்சு எடுத்துட்டு வரதுக்கு விட இந்த மாதிரி ஒரு கெட்டில் உங்களோட ரூமோட கார்னர்ல வச்சுட்டாலே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. நல்ல கெபாசிட்டில இருக்க போது, பாக்குறதுக்கும் நல்லா இருக்க போது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ்ல இருக்கிறதுனால நீங்க அவசரப்பட வேண்டாம். மொத்தத்துல ஒரு அருமையான ப்ராடக்ட்ன்றது என்னோட தாட். இங்க பாக்குறீங்க, இந்த மாதிரி தான் எப்பவுமே ரீஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல இருந்து 1/2 மணி நேரம் லேட்டா மறுபடியும் ரீஹீட் பண்ணுங்க. வீட்ல வந்து டின்னர் நல்லா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, ஆனா லேட்டா சாப்பிடுறீங்கன்னா மறுபடியும் ரீஹீட் பண்ணுங்க. ஆனா நம்மளோட இந்த ஒரு கேசரோல வைக்கிறதுனால உங்களுக்கு ஃபுட் வந்து சூடாவே இருக்க போது. எந்த அளவுக்கு ஆவியா போயிட்டு இருக்குன்னு பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கெபாசிட்டி அண்ட் குவான்டிட்டில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தண்ணியை இந்த மாதிரி தாங்க பாத்திரத்திலயோ இண்டக்ஷன்லயோ கேஸ்லயோ நம்ம சூட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு சொல்யூஷன் நீங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு ஈஸியா நம்ம டிராவல் பண்ற டைம்ல இந்த மாதிரி நீங்க வந்து எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். இங்க ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு டச்ல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஆன் ஆயிடும். இந்த மாதிரி நம்ம ஏதாவது சூப் செய்யறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்தியா நம்ம வீட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் சூப் எல்லாம் நம்மளால செஞ்சு கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க பேச்சுலரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி நம்ம கார்னிஷ் எல்லாம் பண்ணி நம்ம யூஸ் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஈஸியா வந்து எங்க வேணாலும் டிராவல் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா கைத்ரி. எஸ், கண்டிப்பா கரெக்ட்டா சொல்றீங்க ரஜன். ஆனா இங்க நீங்க கிளியரா பாத்துட்டீங்க எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு. செட் ஆஃப் 3 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் வித் a free electric kettle வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஒரு வாட்டி நம்ம ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். என்ன நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, ஃப்ரீயா கிடைக்கிற இந்த ஒரு கெட்டில் எந்த அளவுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி ஃபினிஷ்ல இருக்குன்னு. சோ பெர்ஃபெக்ட்டான விஷயம். ஆனா ஒரு விஷயத்தை நான் வந்து காட்ட போறேன். இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஐஸ் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் இருக்கா? இங்க நீங்க டெம்பரேச்சரை பாத்துட்டு இருக்கீங்க. -2.4 இருக்கு. அதே மாதிரி இதோட ஹீட்டை வந்து நான் வந்து அப்படியே உங்களுக்கு வச்சு காட்ட போறேன். இந்த அளவுக்கு ஹீட் வந்து அதிகரிக்குதுன்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு ஐஸ் நீங்க வந்து சரௌண்டிங்ல இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற ரசமோ இல்ல சாம்பாரோ இல்ல உங்க ஃபுட்டோ பாத்தீங்கன்னா ஹீட்டாவே இருக்க போது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும். சோ யோசிக்காதீங்க. ஏன் அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது கம்ப்ளீட்லி இன்சுலேட்டட் அப்படின்றோம். கண்டிப்பா. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சாதாரணமா இந்த ஃபுட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதம் மட்டும் இல்லாமல் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களால எடுத்து வைக்க முடியுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா நம்ம எல்லார் வீட்லயும் ஹாட் பாக்ஸ் இருக்கும். பட் ஒரே ஒரு ஹாட் பாக்ஸ் தான் இருக்கும். அந்த ஒரு ஹாட் பாக்ஸ்க்குள்ளே வந்து நம்ம நிறைய திங்ஸ் எல்லாம் வைக்க முடியாது. ஒரே ஒரு சாம்பார் மட்டும் தான், அதை மட்டும் தான் நம்மளால சூடா சாப்பிட முடியும். ரைஸ் வந்து நம்மளால சூடா சாப்பிட முடியாது. ரசம் அதை வந்து ரீஹீட் பண்ணும். பொரியல் ஆகட்டும், சப்பாத்தி, இட்லி எதுவா இருந்தாலுமே இந்த ஒரு ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சாப்பாடு அப்படியே சூடா உங்களுக்கு பரிமாற இருக்கும். நம்ம வீட்ல திடீர்னு கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு சமைச்சு நமக்கு முன்னாடியே எடுத்து வச்சா மட்டும் தான் அவங்களுக்கு சூடா கொடுக்க முடியல. எஸ், கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம கெஸ்ட் வந்தப்போ வந்து மோஸ்ட்லி பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய நேரம் வந்து கிச்சன்லயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரீஹீட் பண்றது, அது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ், இது சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் போயிட்டு இருக்கும். ஆனா இங்க உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இனிமே இந்த கெட்டில் பாத்தீங்கன்னா நிறைய பேச்சுலர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கேஸ் தேவையில்ல, எலக்ட்ரிசிட்டி மூலமா ஒர்க் பண்ண போது. ஓபன் பண்ண உடனே நீங்க வந்து முட்டை ஏதாவது பாயில் பண்ணணும், இல்லாட்டி சுடு தண்ணி வைக்கணும், இல்லாட்டி டீ வைக்கணும், ரைஸ் வைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் ரைஸ்லாம் வைக்க முடியாது. ஆனா முட்டை பாயில் பண்றது, வெஜிடபிள்ஸ் பாயில் பண்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன பாயிலிங் ஒர்க்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணிக்கலாம். இந்த கெட்டிலோட கெபாசிட்டி பாக்குறீங்க எந்த அளவுக்கு பெருசா
இருக்குன்னு 1.8 லிட்டர் கேட்டில் இருக்கு. அதாவது 1.5 லிட்டர் பால் ஊத்தி 2 கிளாஸ் தண்ணி ஊத்தி கூட நீங்க வந்து பாயில் பண்ணலாம். இது வந்து அப்ராக்சிமேட்லி வெளியே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 999 ரூபீஸ் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா நம்ம கிட்ட இந்த முழுக்க இந்த கேட்டில் உங்களுக்கு இலவசமா கிடைக்க போகுது. கண்டிப்பா எங்களுக்கு தெரிஞ்சு இது உங்களுக்கு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எங்களுக்கு தெரியுது. ஒருவேளை உங்களுக்கும் தெரியுதா இது உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்ல யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இல்ல ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷன் யாருக்காவது கொடுக்கணும், ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் கொடுக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது இன்சுலேட்டடா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சாதம் ஆகட்டும் குழம்பாகட்டும் எல்லாமே அப்படியே இருக்க போது. குழந்தைங்க இருக்கிற வீட்ல அவங்களுக்கு அடிக்கடி பால் எல்லாம் சூடு பண்ணி கொடுக்கறது கூட இந்த கெட்டில நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கீங்க, இல்ல நீங்க சின்னதா ஒரு ஹாஸ்டல்ல இருந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்கீங்க, பிஜில இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி எக் பாயில் பண்றதாகட்டும், இல்ல இதுல வந்து கார்ன் எல்லாம் மேக் பண்றீங்க, இல்ல உங்களுக்கு வெஜ் சூப் எல்லாம் நீங்க வைக்கணும், எமர்ஜென்சிக்கு ஏதாவது சடனா உங்களுக்கு செய்யறதுக்கு வேணும் அப்படின்னா இந்த கெட்டில் வந்து ரொம்பவே உதவியா இருக்க போகுது. காரணம் இதுக்கு வந்து கேஸ் தேவையில்லைங்க, எலக்ட்ரிசிட்டியில ரொம்பவே ஈஸியா உங்களால சூப் எல்லாம் பண்ண முடியும் இல்லையா? எஸ், கண்டிப்பா ரொம்ப ஈஸியா சூப் எல்லாம் பண்ணலாம். 1499 ரூபாய்க்கு ஒரு ஷாப்பிங் பண்றீங்க. நாப்தோல் தமிழ்ல என்ன கிடைக்குது? 3 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேசரோல்ஸ் கிடைக்குது. அதோட கெபாசிட்டி 1.4 லிட்டர்ஸ்ல இருக்க போது. Here you go 1, 2 and 3 casseroles, same capacity 1.4 liters. நீங்க இன்னைக்கு ஷாப்பிங் பண்ணீங்க 63% டிஸ்கவுண்ட்ல கூடிய நாப்தோல் தமிழ்ல இலவசமா இந்த ஒரு 1.8 லிட்டர்ஸ்ல இருக்கிற கெட்டில் கிடைக்க போகுது. யோசிச்சுக்கோங்க, இது எல்லாமே கிடைக்குது. இதோட அப்ராக்சிமேட் விலை பாத்தீங்கன்னா 999 ரூபீஸ். அது நீங்க கொடுக்க வேண்டாம். இந்த 3க்கு மட்டுமே நீங்க பே பண்ணா போதும். நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ்ல இருக்க போது. இது 3மே பாத்தீங்கன்னா இன்சுலேட்டடா இருக்க போது. இது எலக்ட்ரிக்கலா வர்க் பண்ண போது. சோ யோசிக்கணுமா அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா யோசிங்க, நல்லா யோசிங்க. 63% டிஸ்கவுண்ட்ல வேற கிடைக்க போகுது. யோசிக்கிறதுல தப்பு இல்ல. கீழ வந்து ப்ராடக்ட் கோட் இருக்கு 9148. அந்த ப்ராடக்ட் கோட எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஆர்டர் பண்ணனும்னா கூட அந்த ப்ராடக்ட் கோட மட்டும் சொல்லி கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். தாராளமா காயத்ரி. ஒருவேளை நீங்க வந்து மார்க்கெட்ல போய் வந்து நான் வந்து இவ்ளோ காசு கொடுக்கறேன் வந்து வெளிய போய் நான் விலை செக் பண்ணும் அப்படினா கூட நீங்க தாராளமா செக் பண்ணிக்கலாம். நாங்க யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த விலை வந்து கம்ஃபர்ட்டபிளா தெரியுது, எனக்கு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தெரியுது, உங்களுக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க பர்சனலா விருப்பப்பட்டா தாராளமா கீழ பாக்குற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ண முடியும். உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம அந்த நேரத்துல வந்து சாம்பார், பொரியல், அவியல் இந்த மாதிரி நிறைய செய்வோம். பட் நிறைய செஞ்சிட்டு இருக்கிற டைம்ல இத செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அது சூடாரி போய்டும். அப்ப கெஸ்ட் வரும்போது மறுபடியும் நம்ம சூடு பண்ணி கொடுக்கிறது எவ்வளவு தலைவலி இல்லையா गाइस? அது மட்டும் இல்லாம இப்பலாம் நம்ம என்ன பண்ணுவோம்னால மட்டன் கறி, சிக்கன் கறி எல்லாம் பண்ணி அத ரீஹீட் பண்ணும்போது எல்லாம் உடைஞ்சிரும்வாங்க. சம்டைம்ஸ் எல்லாம் கிரேவியா இருக்கும். அத வந்து ரீஹீட் பண்ண உடனே ரொம்ப அப்படியே பாத்தீங்கன்னா திக்கா மாறிடும், டேஸ்ட் மாறிடும். அதுவும் ரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அத ரீஹீட் பண்ணும்போது கீழ எல்லாம் வந்து அடி பிடிச்சிரும். அண்ட் ரைஸ் ஃபுல்லாவே ஒரு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். டீ காஃபி எல்லாம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியாது. போய் கிச்சன்ல வைக்கணும்னா அவ்வளவு நேரம் எடுக்கும். எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா டீயை வந்து பண்ணி வச்சிருவாங்க, கெட்டில் ஊத்தி வச்சிருவாங்க. எப்போ வேணும் அப்போ லைட்டா ரீஹீட் பண்ணி அப்படியே குடிச்சிட்டு இருப்பாங்க. சோ நிறைய பேர் வந்து டீ அடிக்ஸா இருப்பாங்க, இந்த மாதிரி அவங்க காஃபி அடிக்ஸா இருப்பாங்க. மறுபடியும் அது வந்து சூட் பண்ணி இல்ல ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறத விட கெட்டில் இருந்துச்சுன்னா அழகா அவங்களோட ரூம் டேபிள் கார்னர்லயே வச்சுக்கலாம். நிறைய பேர் கிரீன் டீ எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அது பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க, சுடு தண்ணி வந்து அடிக்கடி குடிக்க சொல்லி டாக்டரே சொல்லியிருப்பாங்க. பாடியில பெயின் இருக்கிறதுனால, டைஜஷனுக்காக நிறைய ரீசன்ஸ்க்காக சுடு தண்ணி குடிப்பாங்க. அவங்களுக்கு அது நல்லா இருக்கும். 1499 ரூபாய்க்கு 3 வந்து உங்களுக்கு கேசரோல்ஸ் கிடைக்க போகுது. இன்சுலேட்டட் கேசரோல்ஸ் கூட ஒரு கெட்டில் இலவசமா கிடைக்க போகுது. இந்த ஒரு கெட்டில் பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1.8 லிட்டர்ஸ் கெபாசிட்டி. அதாவது 1.5 லிட்டர் பாலை விட நீங்க அதிகமா ஊத்தி வைக்கலாம். அதே மாதிரி 1.5 லிட்டர் தண்ணியை விட அதிகமா ஊத்தி வைக்கலாம். ஒன் டைம் ஹீட் பண்ணிட்டாலே போதும். கொஞ்சமா நீங்க 2 பாட்டில்ஸ்ல ஊத்தி வச்சு ஆற வச்சு குடிச்சுக்கலாம். மொத்தத்துல இது ஒரு சூப்பரான டீல்ன்றது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சுன்னா தாராளமா கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். கண்டிப்பா இந்த மாதிரி பால் எல்லாம் நீங்க சூடு பண்ணோம் அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இல்ல நீங்க வந்து சுடுதண்ணியை ஒவ்வொரு தடவை நீங்க கேஸ்ல வந்து சூடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய தடவை நீங்க வந்து கேஸ்ல சூடு பண்ண வேண்டியது இருக்கும். சீக்கிரம் கேஸ் தீந்து போறதுக்கான பிரச்சனை கூட இருக்கு. பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஈஸியா எல்லாமே குக் பண்ணலாம் இல்லையா गाइस? எஸ், கண்டிப்பா. நிறைய பேர் பண்ற ஒரு மிகப்பெரிய தப்பு ரீஹீட். மறுபடியும் கெஸ்ட் வராங்க, லேட் ஆயிட்டாங்க, ரீஹீட். ஹஸ்பண்ட் வராரு, லேட் ஆயிட்டாரு, ரீஹீட். இத டேஸ்டும் மாறிடும், கறியோட சாய்ஸும் மாறிடும். ஆனா நம்ம கிட்ட இருக்க இந்த ஒரு கேசரோலை பத்தி சொல்லி ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கேசரோல்ல 4 மணி நேரம் வரைக்கும் உங்களோட ஃபுட் வந்து வார்மாவே இருக்கும். இதான் நாங்க வந்து புகையை வந்து ரொம்ப கிளியரா உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது இந்த ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து கேசரோல் உங்களுக்கு 4 மணி நேரம் வரைக்கும் ஹாட்டாவே இருக்கு. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்ல இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு தடவை நம்ம வந்து சுடுதண்ணியை வந்து சூடு பண்ணிக்கிட்டே இருந்தா எவ்வளவு கஷ்டங்க. இந்த மாதிரி நம்மளால சூடு பண்ணவே முடியாது. பட் இங்க அதுக்கான ஒரு சொல்யூஷன் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கெட்டில் இருக்கு. இங்க நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சைடுல ஆன் ஆஃப் ஸ்விட்ச் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் சிங்கிள் டச் மாத்திரம் போதும். இது வந்து எடுத்துட்டு நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ற நேரத்துல கூட கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டன்டா ஏதாவது குக் பண்ணணும், குழந்தைங்க
குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு இன்ஸ்டன்டா இந்த மாதிரி ஏதாவது நீங்க வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு ஆவி வருதுன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த்தியா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண முடியும். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க நல்ல ஹேண்டில் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ கட் ஆஃப் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியா எல்லாமே வந்து நம்மளால குக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா எல்லாமே இருக்க போகுது இல்லையா காயத்ரி? எஸ், கரெக்டா சொல்றீங்க ரஜு. நான் ஒரு வாட்டி நம்ம இங்க வந்து டெம்பரேச்சரை பார்த்தே ஆகணும். கிட்ட வாங்க, முழுக்க முழுக்க இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஸ் தான் இருக்கு. இந்த ஐஸ்ல டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா -2.4 இருக்கு. இங்க தான் நம்மளோட கேசரோல் கூட இருக்கு, இன்சுலேட்டட் கேசரோல். இதுல வந்து சாம்பார் வச்சிருக்கோம். ஒரு வாட்டி இதோட டெம்பரேச்சர் நம்ம செக் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஹீட்டா இருக்கு நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ உடனே உங்களுக்கு 24.8 ஆயாச்சு. அப்படியே வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா இது வந்து அவுட் சைடு எப்படி இருந்தாலும் சரி பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. அண்ட் இதோட இன்சுலேஷனை பத்தி பேசி ஆகணும். கண்டிப்பா இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இந்த ஒரு ஹாட் பாக்ஸ் நீங்க பாக்கும்போது தெரியாது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பெர்ஃபெக்ட்டா உங்களுக்கு இதுல பாத்தீங்க அப்படின்னா இன்சுலேட் உங்களுக்கு கட் கொடுத்திருக்காங்க. சோ இதனாலேயே உங்களுக்கு வந்து 4 மணி நேரத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஃபுட் வந்து அதே சூடா இருக்க போது. இந்த கட் நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். சோ உங்க வீட்ல எமர்ஜென்சி ஏதாவது ஃபுட் செய்யறதுக்கு இந்த கெட்டில் ரொம்பவே உதவியா இருக்க போது. சாதம் ஏதாவது நீங்க செய்றீங்க அப்படின்னா அதுக்கு இந்த ஹாட் பாக்ஸ் வந்து ரொம்பவே உதவியா இருக்க போது. சாதமாகட்டும், குழம்பாகட்டும், சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரி வெரைட்டியா எது வேணாலும் நீங்க சமைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும் இல்லையா காயத்ரி? எஸ், கரெக்டா சொல்றீங்க ரஜூன். 63% ஹியூஜ் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு ஷாப்பிங் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இட்ஸ் ஆல் இந்த கேம் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பெர்ஃபெக்ட்டா இருக்க போது இந்த ஒரு ப்ராடக்ட். சோ யோசிக்காதீங்க, உடனே கால் பண்ணீங்க, பிடிச்சிருந்தா மட்டுமே. இன்னொரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெனரலாவே வந்து ரீஹீட்டட் ஃபுட் அப்படின்றது நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது ரீஹீட் பண்ண டேஸ்ட் மாறும்வாங்க, அதோட பாத்தீங்கன்னா புரோட்டீன்ஸ் மிஸ் ஆயிரும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ரீஹீட் பண்ணாதவங்க, ரீஹீட் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேசரோல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். சோ பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. 63% டிஸ்கவுண்ட்ல செட் ஆஃப் 3 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உங்களுக்காக வந்து ஹாட் பாக்ஸ் கிடைக்க போது வித் எலக்ட்ரிக் கெட்டில் இல்லையா? அது மட்டும் இல்லாம அருமையான டீலையும் கிடைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா ரொம்பவே அருமையான டீல்ல உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ நீங்க பேச்சுலரா இருக்கீங்க, எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நேரத்துல இந்த கெட்டில் ரொம்பவே உதவியா இருக்க போதுங்க. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க சாதாரணமா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எக் வந்து பாயில் பண்றதெல்லாம் வந்து இதுல வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி பெர்ஃபெக்ட்டா எல்லா எக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஹெல்தியா இந்த மாதிரி எக் எல்லாம் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. பேச்சுலர்ஸ் மட்டும் கிடையாது, வீட்ல பெரியவங்க இருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து எமர்ஜென்சியா அவங்க குக் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே இது வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி கெட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டிராவல் பண்ற நேரத்துல எங்கயாவது எடுத்துட்டு போகணும், எங்கயாவது ஆஃபீஸ்ல எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா நீங்க வந்து அங்க இருந்து ஏதாவது எடுத்துக்கலாம், மாத்தி மாத்தி எடுத்துட்டு போறதுக்குமே இது பெர்ஃபெக்ட்டா இருக்க போது இல்லையா காயத்ரி? கரெக்ட். நிறைய பேர் ஆஃபீஸ்ல வந்து கெட்டில்ஸ் வச்சிருப்பாங்க. அடிக்கடி சுடு தண்ணி குடிக்கிறவங்க, அடிக்கடி பாத்தீங்கன்னா கிரீன் டீ குடிக்கிறவங்க, இல்ல வீட்ல வயசானவங்க, அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா this will be very very helpful. 63% ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஷாப்பிங் பண்றீங்க நான் தோல் தமிழ்ல. சோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணி தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 9148 ப்ராடக்ட் கோட் சொல்லுங்க. நீங்க இந்தியாவுல எங்க இருந்தாலும் சரி ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காசு கொடுத்தா போதும். எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு நீங்களே பாத்துக்கீங்க. இது கீப்ஸ் ஹேப்பனிங். எப்பவுமே வந்துட்டு ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா நல்லா சூடு தண்ணி குடிங்க, நிறைய சூடு தண்ணி குடிக்கணும்வாங்க. ஒரு டைம்ல வந்து நல்ல கிரீன் டீ குடிங்க அப்படின்வாங்க. ஒரு டைம்ல வந்து சொல்வாங்க சுடு தண்ணியில லெமன் புழிஞ்சு குடிங்க, சுடு தண்ணியில வந்து ஹனி போட்டு குடிங்க. இந்த மாதிரி சுடு தண்ணியை பேஸ் பண்ணி நிறைய வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸா இருக்கட்டும் இல்ல நம்மளுக்கு பக்கத்துல இருக்கவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சுடு தண்ணியா மறுபடியும் போய் காய்ச்சணும்ன்றது லேசியா இருக்கவங்க விட்டுருவாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கெட்டில் இருந்துச்சுன்னா உங்க பக்கத்துலயே நீங்க வச்சுக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியில இருக்கிறதுனால துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பார்க்கிறதுக்கும் அழகா இருக்க போது. அண்ட் இதோட வர்த்தை மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 999 ரூபீஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா இங்க உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா தான் விலை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இங்க உங்களுக்கு முழுக்க இலவசமா, அதுக்கு ₹1 கூட நீங்க செலவு பண்ணல. கண்டிப்பா இதுக்கு நீங்க அடிஷனலா எந்த ஒரு காசுமே நீங்க கொடுக்க போறதில்ல. வெறும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாட் பாக்ஸ் கொடுக்கறதோட இது இலவசமா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே கன்வீனியன்ட்டா இருக்க போதுங்க. நீங்க வீட்ல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க ரூமுக்கு இந்த ஒரு கெட்டில கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல சுடுதண்ணி அவங்க குடிக்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இல்ல உங்க வீட்ல நியூ பார்ன் பேபி எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பால் ஒவ்வொரு தடவை காய்ச்சி வர்றதுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே உதவியா இருக்க போது. பேச்சுலர்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கெட்டில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. அப்படிப்பட்ட கெட்டில் வந்து இலவசமா கிடைக்குது. அதோட விலை பாத்தீங்க அப்படின்னா 999 ரூபாய் வர்த் இருக்கு. ஆனா முற்றிலும் இலவசமா உங்களுக்காக கிடைச்சிருக்கு. இந்த ஹாட் பாக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணுமே வந்து ஒரே கெபாசிட்டில 1.4 லிட்டர் கெபாசிட்டில கொடுத்திருக்காங்க. அந்த கெட்டில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 1.8 லிட்டர் கெபாசிட்டில வருது இல்லையா गाइस? எக்ஸாக்ட்லி கரெக்ட்டா சொல்றீங்க ரஜன். இங்க கிடைக்கிற கேசரோல்ஸ் இல்லாட்டி ஹாட் பாக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ்ல இருக்க போது. அழகா 1.4 லிட்டர் கெபாசிட்டில இருக்க போது. அதாவது 1 இல்ல 2 இல்ல 3 பேருக்கு வந்து சரியா போற அளவுக்கு ரைஸ் வச்சுக்கலாம், கறி வச்சுக்கலாம். ஆனா டீல் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு
வந்து இந்த ஒரு kettle உங்களுக்கு இலவசமா கிடைக்குது 1.8 லிட்டர்ஸ்ல இலவசம் இதோட worth 899. இன்னைக்கு இந்த டீல் வேண்டாம், நாளைக்கு ஆர்டர் பண்றேன்னா ப்ராடக்ட் கோட நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு கூட தாராளமா நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டீல் மட்டும் இதுதாங்க. 3 வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகா இன்சுலேட்டட் ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் கிடைக்குது, அதாவது கேஸ்ரோல்ஸ் கிடைக்குது. இல்லனா கூடயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு kettle 1.8 லிட்டர்ஸ் கெபாசிட்டி, முழுக்க எலக்ட்ரிசிட்டில வேலை செய்யறது. நேரம் கடைசி 14 நிமிஷம். நீங்க இந்தியாவுல எங்க இருந்தாலும் சரி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு எங்க இருந்தாலும் சரி, டக்குனு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஒரு வாட்டி எம்ஆர்பி பாருங்க, 4000 ரூபாய் நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க ஷாப்பிங் பண்ணீங்க நாப்தோல் தமிழ்ல 63% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ண போறீங்க. அதுவும் கிச்சன் குயின்ன்ற பிராண்ட்ல இருந்த இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு கேஸ்ரோல் பாக்ஸ அழகா டைனிங் டேபிள்ல வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய வர்க்கிங் உமனுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வேண்டியதே இருக்கும். கண்டிப்பா காயத்ரி. அது மட்டும் இல்லாம காலையில நீங்க வந்து ஏதாவது வேலைக்கு போற நேரத்துல ஹஸ்பண்டுக்கோ குழந்தைங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து செஞ்சு வச்ச நேரத்துல அவங்கள வந்து சாப்பிட சொல்ல முடியாது. அப்ப நம்ம செஞ்சு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா இந்த ஹாட் பாக்ஸ்ல எல்லாம் வச்சுட்டு நம்ம டைனிங் டேபிள்ல வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க எப்ப விருப்பப்படுறாங்களோ அப்ப பெரியவங்களா இருந்தாலுமே அவங்களுக்கு சூடாவே அவங்களுக்கு ஹெல்த்தியாவும் சாப்பிட முடியும். அப்ப அவங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் மாறிடாது, அவங்க ஒவ்வொரு தடவை ரீஹீட் பண்ண வேண்டாம். குழந்தைங்க எல்லாம் வந்து கிச்சன் போறது வந்து இந்த சின்ன வயசுல எல்லாம் சேஃப் கிடையாது கூட. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, டைனிங் டேபிள் அம்மா வச்சுட்டு போயிருவாங்களா, அவங்களுக்கு எது வந்து மைக்ரோவேவபிள் எது வந்து மைக்ரோவேவபிள் கிடையாது தெரியாது. ஸ்டீல் பாத்திரத்தை கூட உள்ள எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க. கரெக்ட். அம்மாங்களுக்கு சொல்லல, குழந்தைங்களுக்கு சொல்றோம். எஸ், மைக்ரோவேவபிளா இல்லையான்னு தெரியாது, கொண்டு போய் வச்சிருவாங்க. சம்டைம்ஸ் கருகிரும், சம்டைம்ஸ் ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகான கேஸ்ரோல்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப அழகா இதுலயே நீங்க வந்து செட். ஆஃப் கோர்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு மிரர் ஃபினிஷ்ல இருக்குன்ட்டு, பாக்குறதுக்கு கண்டிப்பா அழகா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேஸ்ரோல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக்ல எல்லாம் கேஸ்ரோல் வாங்குவாங்க. அது கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா ஸ்கிராச்சஸ் வரது, அதோட பெயிண்ட் போறது, சிப் ஆறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்க போது பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கெட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா 1.8 லிட்டர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் பால் வந்து இதுல நீங்க காய்ச்சிக்கலாம் இல்லையா? கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, சாதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆபீஸ்ல வந்து வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல நமக்கு சின்னதா காஃபி குடிக்கணும், டீ குடிக்கணும், இல்ல ஏதாவது சின்னதா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு இந்த கெட்டில் ரொம்பவே உதவியா இருக்க போது. இங்க வந்து சிங்கிள் டச் ஆபரேஷன்ல உங்களுக்கு இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்னதா நீங்க வந்து இந்த கார்ன்லாம் வந்து நீங்க வந்து பாயில் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்கு. நல்லா சூடாவே வந்து உங்களுக்கு எப்போ விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி கார்ன்லாம் நீங்க மேக் பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் நீங்க எங்கேயாவது எடுத்துட்டுலாம் போறீங்க அப்படின்னா அதுக்குமே இதை நீங்க வந்து எடுத்துட்டு போறதுமே பெர்ஃபெக்ட்டா இருக்கீங்க. நீங்க பாத்துருக்கீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணும்போதோ இல்ல நீங்க வந்து உங்களோட ஹால்ல இருந்து நீங்க வந்து பெட்ரூம் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னாலும் அப்ப கூட எடுத்துட்டு போய்க்கலாம் இல்லையா? இது கரெக்ட்டா சொல்றீங்க. எங்க வேணாலும் இந்த பிளக் இன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 12 minutes to go. ஷோ முடியறதுக்காக ஒருவேளை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே இருக்க நம்பர் 9148 என்ற ப்ராடக்ட் கோட் நீங்க வந்து தாராளமா சொல்லலாம். பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. அண்ட் நாளைக்கு இல்ல நாளைக்கு கேட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெரி வெரி ஸ்ட்ராங் திங், இந்த ப்ராடக்ட் கோட் எழுதி வச்சுக்கோங்க. உங்க ஹஸ்பண்டை கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சாயந்தரமா அவங்களை கேட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட கெபாசிட்டி ஆஃப் ஹீட்டர் வந்து அப்படியே சஸ்டெயினா வைக்கிற கெபாசிட்டி, அதாவது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும் வார்மா வச்சுக்கும் ஃபுட் அப்படின்னு நாங்க சொன்னோம். சொன்னா பத்தாது ரஜினி, இதுக்கு ஏதாவது நம்ம காட்டியே ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பா காயத்ரி. சாதாரணமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த கேஸ்ரோல்ல வந்து நம்ம சாதத்தை சூடா வைக்கிறோம், அதுக்கு தான் நாங்க காட்டிட்டு இருக்கோம். இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இது ஃபுல்லாவே ஐஸா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு டெம்பரேச்சர் பார்க்கும்போதே தெரியும் மைனஸ்ல இருக்கு. பட் இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இதுக்குள்ள நம்ம வந்து இது வைக்கும் போது எந்த அளவுக்கு ஃபாஸ்டா உங்களுக்கு டெம்பரேச்சர் மாறுது அப்படிங்கறத உங்களுக்கு நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே ஃபாஸ்டா அவ்வளவு சூடா இந்த ஒரு கேஸ்ரோல் உங்களுக்கு உதவியா இருக்க போது. எதனால? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இன்சுலேட்டடா இருக்கிறதுனால கீழ சைட்ஸ்ல முழுக்க உங்களுக்கு இன்சுலேட்டட். இது இன்சுலேஷனை பாக்குறீங்க எந்த அளவுக்கு திக்கான இன்சுலேஷன் இருக்குன்னு. இதனாலே உங்களோட ஃபுட்டை வந்து வார்மாவே வச்சுக்க போகுது. அது மட்டும் இல்லாம வெளியில உங்களுக்கு நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ்ல கிடைக்க போகுது. மேல கூட பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு மூடி வந்து கிரிப்போட கிடைக்க போகுது, 4 சைட் லாக்கோட கிடைக்க போகுது. அண்ட் இது வந்து ரொம்ப அழகா அதோட டேஸ்டா இருக்கட்டும், ஸ்மெல்லா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ட்ராப் பண்ணி உள்ளே வச்சுக்கும். 63% ஹியூஜ் டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்றீங்க. 1 இல்ல 2 இல்ல 3 கேஸ்ரோல்ஸ் 1499 ரூபாய் 1.4 லிட்டர்ஸ் கெபாசிட்டியில் நீங்க வாங்குனீங்கன்னா எங்க சார்பா இந்த ஒரு கெட்டில் பாத்தீங்கன்னா 1.8 லிட்டர்ஸ் கெபாசிட்டி உள்ளது, கிட்டத்தட்ட 999 ரூபாய் வர்த் உள்ளது, இலவசமா கிடைக்க போகுது. சோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1499 ரூபாய்க்கு கிடைக்குது. சோ நல்லா யோசிங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கீழ நம்பர் இருக்கு, கடைசி 10 நிமிஷம் இருக்கு ஷோ முடியறதுக்காக. சோ ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணலாம் தாராளமா. எந்த ஊர் மக்களா இருந்தாலும் மதுரை மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு இது தேவை, நீங்க விருப்பப்பட்டா நீங்க கூட கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பொள்ளாச்சி மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, திருப்பூர் மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சேலம் மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சென்னை மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, திருத்தணி மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, பழனியில இருக்கவங்க பார்த்துட்டு இருக்கீங்க, திண்டுக்கல் மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இல்ல யாருக்காவது நீங்க வாங்கி கொடுக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு
அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தாங்க. காரணம் எல்லாரும் வீட்லயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் இருக்கிறது ரொம்பவே உதவியா இருக்கும் இல்லையா गाइस? எஸ், வெரி வெரி யூஸ்ஃபுல் அண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்வேன். 9 minutes to go, 9 நிமிஷத்துல ஷோ முடிஞ்சிரும். மறுபடியும் சொல்றேன், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, தஞ்சாவூர் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு கால். ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காசு கொடுத்தா போதும். இது மாதிரி சப்பாத்தி எல்லாம் ரீஹீட் பண்ண கூட முடியாது ரஜோனி. ஏன்னா சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணும்போது நல்லா சாஃப்டாவா தான் இருக்கும். அது ஹீட்டா இருக்கிற வரைக்கும் சாஃப்டா இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆறுன உடனே பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அப்பளம் மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் அதை ரீஹீட் பண்ண போனோம்னா அது மொத்தமா கருப்பா மாறிடும். கண்டிப்பா அதுக்கப்புறம் அதை சாப்பிடவே முடியாது. ஒரு தடவை நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு சப்பாத்தி எல்லாம் செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் சாப்பிடணுங்கிறதுக்காக தான் செய்வோம். பட் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை ரீஹீட் பண்றது எல்லாருக்குமே தலைவலியா இருக்க போது. வீட்ல குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சூடா சாப்பாடு நம்ம கொடுக்க முடியாது. சில வீட்ல ஹஸ்பண்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா சூடா சாப்பாடு இல்லைன்னா அவங்க சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே உதவியா இருக்க போது. டைம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, 9 நிமிஷம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. இந்த 9 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டா நீங்க தாராளமா கால் பண்ணலாம், ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். எஸ், நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. 63% யூஸ் டிஸ்கவுண்ட்ல நீங்க நாப்தோல் தமிழ்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க. 3 casseroles, அதுவும் பாத்தீங்கன்னா insulated casserole இல்ல ஹாட் பாக்ஸ் கூட சொல்லலாம். மூணுமே உங்களுக்கு 1.4 liters கெபாசிட்டில இருக்க போது. ரைஸ், ரசம், சாம்பார், குழம்பு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இலவசமா ஒரு கெட்டில் வேற கிடைக்க போது. நல்லா யோசிங்க. இன்னியோட டீல ஒரு வாட்டி சொல்லுங்களேன். கண்டிப்பா என்ன நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்சுலேட்டடா இருக்கிற கேசரோல் 1.4 லிட்டர்ல இருக்கிறது 3 ஹாட் பாக்ஸ் கிடைச்சிட்டு இருக்காங்க. இதுல ரசம், சாதம், ரசம், இந்த மாதிரி சாம்பார், இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்க முடியும். இங்க இலவசமா என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 999 வர்த் இருக்கிற இந்த ஒரு கேசரோல் முற்றிலும் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த கெட்டில் முற்றிலும் இலவசமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்பவே கம்மியான விலையில 1499 ரூபாய்க்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் இல்லையா காயத்ரி? கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு கண்டிப்பா நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அதோட கெபாசிட்டி, குவான்டிட்டி அண்ட் யூட்டிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். 8 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு ஷோ முடியறதுக்காக. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் ரஜினு கிளம்பிடுவோம். பாண்டிச்சேரியில இருக்கீங்கன்னா தாராளமா நீங்க கால் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவள்ளூர்ல இருக்கீங்கன்னா தாராளமா கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா கிருஷ்ணகிரியில இருந்தா கால் பண்ணலாம். கண்டிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கூட வந்து கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நமக்கு அங்க இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹெவி ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு அந்த மாவட்டத்துல. அதுதான் நாங்க வந்து ரொம்ப கிளியரா சொல்லிட்டு இருக்கோம். நேரம் 7 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் சரி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, யூ கேன் கால் ஃபார் இட். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம என்ன பண்ணுவோம், ரீஹீட் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது பண்றதுனால உங்களோட கறியா இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும் கெட்டு போயிடும். ஆனா நம்ம கிட்ட இருக்க அந்த கேஸ்ட்ரோல ஒரு வாட்டி நீங்க வந்து ரொம்ப அழகா ஹீட் பண்ணி வச்ச உடனே இது ஹீட்டாவே வச்சுக்க போது. இங்க பாத்துட்டு இருக்கீங்க ஷோக்கு ஸ்டார்டிங்ல நாங்க வச்சு அப்படியே ஆவி பறந்துட்டு இருக்க. எந்த அளவுக்கு இதோட கெபாசிட்டி இருக்கு நீங்க பாத்துருக்கீங்க. இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நம்ம சுடுதண்ணி சூடு பண்ணோம் அப்படின்னா கேஸுக்கு நம்ம எவ்வளவு செலவு பண்றோம். பட் இனிமே அதுக்கான அவசியமே இல்லைங்க. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் டச்ல வந்து உங்களுக்கு ஆபரேஷன் நடக்க போது. இந்த மாதிரி எங்கயாவது போறீங்க அப்படின்னா எடுத்துட்டு போலாம். ஈவினிங் வந்து டைம்லயோ இல்ல காலையில டைம்ல வந்து உங்களுக்கு கிரீன் டீ குடிக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்தியா உங்களுக்கு கிரீன் டீ குடிக்கிறதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு ஈஸியா கன்வீனியன்ட்டா நம்மளால எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். 63% டிஸ்கவுண்ட்ல கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா गाइस? எஸ், கரெக்ட்டா சொல்றீங்க. 1499 ரூபீஸ்க்கு 3 கேஸ்ரோல்ஸ் கிடைக்க போது. இந்த கேஸ்ரோல்ஸோட கெபாசிட்டி நாங்க பாத்துட்டு இருக்கோம். இங்க உங்களுக்கு -2.4 இருக்கு. ஏன்னா முழுக்க ஐஸ் இருக்குங்க. ஆனா இங்க நம்மளோட கேஸ்ரோல் வச்சிருக்கோம். இந்த கேஸ்ரோல ஓபன் பண்ற சாம்பார் இருக்கு. இந்த சாம்பார் எவ்வளவு ஹீட்டா இருக்கு நீங்களே பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிய எவ்வளவு சில்லுன்னு இருந்தாலும் சரி, அதாவது ஏசி ரூம்ல வச்சாலும் சரி, நீங்க உள்ள வச்சிருக்கிற ஃபுட் வந்து வார்மா தான் இருக்க போகுது. எதனால பாத்தீங்க அப்படின்னா இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இது உங்களுக்கு இன்சுலேட்டடா இருக்குங்க. இன்சுலேட்டடா இருக்கிறதுனால உங்களுக்கு நாள்ல இருந்து ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு ஃபுட் வந்து அதே சூடாவே உங்களுக்கு இருக்க போகுது. சாதம் ஆகட்டும், சப்பாத்தி ஆகட்டும், எந்த டிஷ்ஷா இருந்தாலும் இந்த ஒரு ஹாட் பாக்ஸ்ல வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே சூடு அப்படியே இருக்க போறது மட்டும் இல்லாமல் ஹெல்தியான ஃபுட்டையும் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாவும் நம்மளால சாப்பிட முடியும் இல்லையா? எஸ், கரெக்ட்டா சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம 5 நிமிஷம் வரைக்கும் ஷோ முடியறதுக்காக 3 கேஸ்ரோல்ஸ் 1.4 லிட்டர்ஸ் கெபாசிட்டி. வீட்ல 2 இல்ல 3 பேர் இருக்கீங்கன்னா தாராளமா போதுன்ற அளவுக்கு கேஸ்ரோல்ஸ் இருக்க போகுது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா நேரம் கம்மியா இருக்கு. 1499 ரூபாய்க்கு 3 கேஸ்ரோல்ஸ் மட்டும் இல்ல எங்க சார்பில் இருந்த இந்த ஒரு கெட்டில் இலவசமா கிடைக்க போகுது. பாண்டிச்சேரியில இருந்து ஹெவி டிமாண்ட் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை நீங்க அந்த சைடுல இருக்கீங்கன்னா நீங்களும் கால் பண்ணலாம். திருவள்ளூர்ல இருந்தும் நல்ல டிமாண்ட் வந்துட்டு இருக்கு. நீங்களும் அந்த இடத்துல இருக்கீங்கன்னா நீங்களும் தாராளமா கால் பண்ணலாம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, கிருஷ்ணகிரியில இருந்தாலும் கால் பண்ணலாம். ஏன்னா அங்க எதுவும் நல்ல டிமாண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. எஸ், அது மட்டும் இல்லாமல் டைம் வரும் 5 நிமிஷம் மட்டும் தாங்க இனி உங்களுக்கு பாக்கியா இருக்க போது. ஒருவேளை இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கால் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமா கீழ பாக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. 1.4 லிட்டர்ல 1 2 3 மூணுமே ரொம்ப அழகா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ்ல இருக்க போது, மிரர் லுக்ல இருக்க போது. இது மூணுமே நீங்க வாங்குறீங்க 1499 ரூபாய்க்கு. எங்க சார்பா இந்த ஒரு கெட்டில் உங்களுக்கு 1.8 லிட்டர்ஸ் உள்ளது இலவசமா கிடைக்க போது. இதோட வர்த்தே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 999 ரூபாய். ஆனா இதுக்கு நீங்க இலவசமா
இலவசமா தான் நீங்க வாங்க போறீங்க நாப்தோல் தமிழ்ல. அது மட்டும் இல்லாம 63% ஹியூஜ் டிஸ்கவுண்ட் வேற நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா யோசிங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. MRP 4000 ரூபாய் நீங்க கொடுக்க வேண்டாம். கண்டிப்பா நீங்க அந்த MRP கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க கொடுக்க போற விலை வெறும் 1499 ரூபாய்க்கு உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட ஹாட் பாக்ஸ் மட்டும் கிடையாது, அது கூடவே இந்த ஒரு கெட்டில் உங்களுக்கு முற்றிலும் இலவசமா கிடைக்க போது. அந்த ஒரு கெட்டிலுக்கு நீங்க அடிஷனலா எந்த 1 ரூபாய் கூட நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த மாதிரி நீங்க செய்யற ஃபுட் நம்ம என்னதான் வந்து ஆசாசியா உங்களுக்கு செஞ்சாலும் அவ்வளவு டேஸ்டியா செஞ்சாலும் அது அவங்களுக்கு பரிமாறும் போது அந்த சூடா இருந்தா மட்டும்தான் அந்த டேஸ்ட் அதே மாதிரி இருக்கும் இல்லையா? கரெக்டா சொல்றீங்க. நேரம் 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 4 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஈரோட்ல இருக்கீங்க, திண்டுக்கல்ல இருக்கீங்க, திருச்சியில இருக்கீங்க, சேலத்துல இருக்கீங்க, அரியலூர்ல இருக்கீங்க, இல்ல வேற ஏதாவது ஊர்ல இருக்கீங்கன்னா கூட யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காசு கொடுத்தா போதும். இல்ல யோசிச்சுட்டு இருக்கீங்க அதுக்கப்புறமா ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 9148 ப்ராடக்ட் கோட் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பேர் தெரியாட்டியும் பரவாயில்ல, ப்ராடக்ட் கோட் மட்டும் சொல்லி கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். ஏன்னா 3 கேசரோல்ஸ் வர போகுது. 3 கேசரோல்ஸ்மே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஸ்பெஷலி ஹவுஸ் வைஃப்ஸா இருக்கிறவங்க, இல்லாட்டி ஒர்க்கிங் விமனா இருக்கிறவங்க, வீட்ல நிறைய பேர் இருக்காங்க, மறுபடியும் ரீஹீட் பண்ண முடியாதவங்க, மைக்ரோவேவ் யூஸ் பண்ண பிடிக்காதவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஸ்பெஷலி திஸ் கெட்டில் சுடு தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த சுடு தண்ணியை மறுபடியும் கேஸ்ல வைக்கணும்னா ஒண்ணு கேஸ்ல இடம் இருக்காது, 2 நம்மளுக்கு அவ்வளவு அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. ஆனா இந்த ஒரு கெட்டில் இருந்துச்சுன்னா ஈஸியா நீங்க இந்த வேலை எல்லாமே பண்ணிக்கலாம். கண்டிப்பா காயத்ரி. அது மட்டும் இல்லாமல் இங்க பார்த்துட்டு இருக்க இன்சுலேட்டட் கேசரோல்ல வந்து ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம், 3 கேசரோலுமே ஒரே கெபாசிட்டில இருக்கு. அதனால வந்து நிறைய ஃபுட் உங்களால வைக்க முடியும். இங்க நீங்க பார்த்துருக்கீங்க 1.4 லிட்டர் கெபாசிட்டில, பட் இங்க உங்களுக்கு முற்றிலும் இலவசமா 1.8 லிட்டர் கெபாசிட்டில இருக்கிற இந்த ஒரு கெட்டில் முற்றிலும் இலவசம். இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல 999 ரூபாய், பட் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க முற்றிலும் இலவசமா கிடைச்சிட்டு இருக்க 63% டிஸ்கவுண்ட். அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, மார்க்கெட்ல இவ்ளோ டிஸ்கவுண்ட் கொடுத்து யாராவது கொடுப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல, பட் நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காக நிறைய பெரிய டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் இல்லையா? எஸ், 63% டிஸ்கவுண்ட். அதாவது நீங்க செலவு பண்றது வந்து நீங்க சேமிக்கிறத விட கம்மி அதிகம். ஆக்சுவலா நீங்க செலவு பண்றது வந்து ரொம்ப கம்மியா வந்து செலவு பண்றீங்க, ஆனா நீங்க சேமிக்கிறது வந்து அதிகம். ஏன்னா இதோட MRP 4000 ரூபாய், அவங்க செலவு பண்றது 1499 ரூபாய், ஆனா சேவ் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2501 ரூபாய். அதாவது செலவு பண்றதை விட சேவ் பண்றது ரொம்ப ஜாஸ்தி. சோ யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கிச்சன் குயின் என்ற பிராண்ட்ல தான் நீங்க ஆர்டர் பண்ண போறீங்க. நாப்தோல் தமிழ்ல 9148. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நாங்க குவாலிட்டி செக் பண்ணி மட்டும் தான் உங்க கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கேசரோல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்சுலேட்டடா இருக்க போது. கேசரோல்ஸ் சொன்னா உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, இது வந்து ஹாட் பாக்ஸ் அப்படின்வாங்க நம்ம ஊர்ல. ஹாட் பாக்ஸ்ல தான் ரைஸ் வைக்கிறது, இட்லி வைக்கிறது, சப்பாத்தி வைக்கிறது, நிறைய பேர் வந்து தோசை எல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ரசம் எல்லாம் வந்து சூடா குடிக்கணும். அது வந்து சூடா வச்சுக்க முடியாது, ரீஹீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதோட டேஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இங்க உங்களுக்கு இந்த கேசரோல போட்டு வைக்கிறதுனால ஹீட்டாவே இருக்க போது. சென்னையில இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க ஒருவேளை சென்னை சைட்ல இருக்கீங்கன்னா நீங்களும் தாராளமா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். 2 நிமிஷம் இருக்கு ஷோ முடியறதுக்காக. அதுக்கப்புறமா கால் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கால் பண்ணலாம். திண்டுக்கல்ல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு, அந்த சைடுல நீங்களும் இருக்கீங்கன்னா கால் பண்ணுங்க. திருப்பூர்ல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வருது, நீங்களும் அந்த சைடுல இருக்கீங்கன்னா கால் பண்ணுங்க. நேரம்ன்றது ரொம்ப முக்கியங்க. இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ உங்க கண்ணு முன்னாடி இருக்குனாலே இட்ஸ் a சூப்பர் ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாட் பாக்ஸ் வாங்கணும்னு யோசிப்பாங்க, ஆனா வாங்க முடியாம போயிடும். ஆனா இங்க வந்து ஈஸியா இருக்க போது இல்லையா? கண்டிப்பா காயத்ரி. அது மட்டும் இல்லாம நம்ம ஹாட் பாக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிற நேரத்துல ஒரே ஒரு ஹாட் பாக்ஸுக்கே நம்ம 1000-1500க்கு மேல செலவு பண்ண வேண்டியது இருக்கு. பட் கம்மியான விலையில கிடைக்கும் போதே வாங்கி வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம் இல்லையா காயத்ரி? எஸ், கண்டிப்பா. ஏசி ரூம்ல கொஞ்ச நேரம் லஞ்ச் பாக்ஸ் வச்சாலே சில்லுன்னு ஆயிரும். ஆனா இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் இருக்கு. என் கண்ணு இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே ஐஸா இருக்கு. இந்த ஐஸ்ல வந்து நம்மளோட கேசரோல் வச்சிருக்கோம், அதாவது ஹாட் பாக்ஸ். இங்க பாக்குறீங்க -2.3 இருக்கு. இதை ஓபன் பண்ண உடனே, இது ஒரே ஒரு நிமிஷம், ஜஸ்ட் கிவ் மீ a second. இதை ஓபன் பண்ண உடனே இதோட டெம்பரேச்சர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதை ஓபன் பண்ண உடனே எந்த அளவுக்கு இதோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க வேணா பாருங்க, உள்ள முழுக்க சாம்பார் தான் இருக்கு. இதோட டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா இதுக்கு காரணம் என்ன ரஜூன்? காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல உங்களுக்கு இன்சுலேட்டடா கொடுத்திருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு அந்த சாதம் ஆகட்டும் குழம்பாகட்டும் அதே சூடோட இருக்கிறதுக்கான காரணமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாமக்கல் மாவட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. திண்டுக்கல் ஆகட்டும், கடலூர் மாவட்டத்துல இருந்து ஆகட்டும், கிருஷ்ணகிரியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. சென்னை மாவட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. 63% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு முற்றிலும் இலவசமா இந்த ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் கிடைக்க போகுது. இதுக்கு மேல எங்க வெயிட் பண்றீங்க? ஒருவேளை உங்களுக்கு இது வேணும், உங்க வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, காது குத்து, கல்யாணமா எதுக்காவது போறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் கொடுக்கணும்னு நீங்க பர்சனலா விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட்
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பிரைஸ்ல ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது இல்லையா? எஸ், கண்டிப்பா தாராளமா 1499 ரூபாய்க்கு 1 இல்ல 2 இல்ல 3 kettles உங்களுக்கு கிடைக்க போகுது. 3 வந்து casseroles கிடைக்க போகுது. ஒவ்வொரு casserole பாத்தீங்கன்னா 1.4 liters capacity. அதாவது நீங்க இந்த 2 பேர்ல 3 பேருக்கு ரைஸ் வந்து சேவ் பண்ணிக்கலாம். 1 2 3 kettles கிடைக்க போகுது. அது மட்டும் casseroles கூட உங்களுக்கு ஒரு kettle இலவசமா கிடைக்க போகுது 1.8 liters. சோ இதோட worth 999. ஆனா இன்னைக்கு இலவசம் because you're watching Nathol Tamil.